வணக்கம். இது 6th சயின்ஸில் ஃபஸ்ட் லெசன். அதில் வந்து அளவீடுகள் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம இந்த அளவீடுகளில் தான் இதில் வந்து நம்ம பேசிக்காக இருக்கிறது போவோம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பன்னாட்டு அழகுமுறை அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, எஸ்ஐ சிஸ்டம் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அதில் ஃப்ரண்ட்லேயே இதிலே ஃபஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க. வெப்பநிலைக்கு வந்து கெல்வின், அப்புறம் வந்து தொலைவு தூரம் அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு மீட்டர், மின்னோட்டம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆம்பியர், அப்புறம் காலத்துக்கு வினாடி, பொருட்களின் அளவு அதுக்கு வந்து மோல், நிறைக்கு கிலோகிராம், ஒளிச்செருவுக்கு கேண்டிலா. இதுவே தான் இங்கேயும் கொடுத்துருப்பாங்க. ஆம்பியர் இருக்குது. ஆம்பியர் வந்து மின்னோட்டத்துக்கு வரும். கெல்வின் வந்து வெப்பநிலை, மோல் வந்து பொருட்களின் அளவு, வினாடி வந்து காலம் அல்லது நேரம், கேண்டிலா இது வந்து ஒளிச்செறிவு, கிலோகிராம் வந்து நம்ம எதுக்கு கொடுப்போம்னா நிறைக்கு கொடுப்போம். அடுத்து மீட்டர் இது வந்து தொலைவு அல்லது தூரம் இதுக்கு கொடுப்போம். இது பேசிக். தேங்க்யூ.